friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம லெமனோட தோலை எப்படி யூஸ் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து நியூட்ரிஷனல் வேல்யூ இதுல அதிகமா இருக்கு. உங்களோட ஓரல் ஹெல்த்துக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு ஹைலி ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். உங்களோட ஹார்ட் ஹெல்த்தை இது நல்லா ப்ரொமோட் பண்ணும். உங்ககிட்ட நிறைய லெமன் தோல் வீட்டில் இருக்குன்னா இந்த ஹேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். என்கிட்ட இன்றைக்கி ஒரு பிளேட் ஃபுல்லாக லெமன் தோல் இருக்குது. நான் இதோட ஜூஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த லெமன் தோலை ஒரு வைடான ட்ரேக்கு இந்த மாதிரி மாற்றிடுங்க. இடைவெளியை நல்லா விட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு வாரம் போல் நல்லா சன்ட்ரை பண்ணிடுங்க. இப்போ ஒரு வாரம் ஆயாச்சு. நம்மளோட லெமன் தோல்லாம் நல்லா ட்ரை ஆகி ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக உடைக்க வருது. இந்த லெமன் தோலை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட ட்ரை லெமன் பவுடர் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இதை நீங்கள் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு 6 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் உங்களோட குக்கிங்கில் சீசனிங்க்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயில் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சிங்கன்னா உங்களோட ஹேர் க்ரோத் நல்லாவே ஸ்டிமுலேட் ஆகும். அதே மாதிரி உங்கள் ஃபேஸுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் பேக் அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே உங்கள் ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மாதிரி லெமன் பீலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இனிமேல் லெமன் தோலை எப்போயுமே தூரப்படாதீங்க. இது ரொம்பவே ஒரு ஈஸி அண்ட் குவிக்கான ஒரு ஹேக். ஸோ கண்டிப்பாக இந்த லெமன் பீல் ஹேக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷ்ல பார்க்கணும்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்க. சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.